ஏப்பா சிம்பு, இந்த DTSi Engine ஏதாச்சும் உனக்கு தெரியுமா? இந்த டிஸ்கவரு பல்சர் 150 எல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தத்தம் DTSi இன்ஜின்ங்கிறது டபுள் 10 ஸ்பார்க் இக்னிஸ் இன்ஜின். அதாவது அந்த இன்ஜினுக்குள்ளே 2 ஸ்பார்க் ப்ளக் யூஸ் பண்ணுறாங்க. நார்மலாக இருக்கிற எல்லா வண்டிக்கும் ஒரே ஒரு ஸ்பார்க் ப்ளக் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வண்டிக்கு 2 ஸ்பார்க் ப்ளக் யூஸ் பண்ணுவாங்க. அது ஏன்னா நார்மல் கம்பஷன் நடக்கிற எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபியூல் மிக்சர் ஆகி கம்பஷன் ஆகாது. ஸோ அந்த கேஸை ஓவர் கம் பண்ண தான் 2 ஸ்பார்க் ப்ளக் யூஸ் பண்ணுறாங்க. இல்லை பஜாஜ் டிஸ்கவர் பல்சர் 150 எல்லாத்துலேயுமே இந்த டபுள் 10 ஸ்பார்க் இக்னிஷன் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் கான்செப்டா? சரி, காலையில் இருந்து கொஞ்சம் வயிற்றில் DTSi சவுண்டு கேட்டுட்டு போயிட்டு வந்து கேட்குறேன்.